இலே வாங்கலே பேச்சுலர் உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அல்டிமேட்டான ஃப்ரைட் ரைஸ் எப்படி செய்வது பார்க்கலாம் வாங்க. ஆயில், கோஸ், கொடமிளகா, வெங்காயம் எண்ணெயிலே வதக்கினதுக்கு அப்புறம் அப்படியே இந்த எண்ணெயிலே சில்லி பவுடர் சேர்க்கணும். அப்படியே 4 முட்டையை உடைச்சு ஊத்தி நல்லா பொரிச்சிடணும். பெருங்காயம், சோயா சாஸ், சில்லி சாஸ் எல்லாமே போட்டு நல்லா வதக்கிடணும். எடுத்திருக்க ரைஸ் பாத்தீங்கன்னா பாஸ்மதி அரிசி தான். அந்த பாஸ்மதி அரிசியை ஆஃப் பாயிலா வேக விட்டு நல்லா ஆற வச்சிருக்கேன். சிக்கன் 65 பண்ணி வச்சிருந்தேன். அதை போட்டு நல்லா வதக்கிடணும். டச்சப்பா நம்ம ஃப்ரைட் ரைஸ் மசாலா இருக்குல்ல, அதை போட்டு அப்படியே ஒரு கிளறிட்டு பெப்பர் பவுடரையும் போட்டு ஒரு கிளறிட்டு அவ்வளவுதான், நம்ம ஃப்ரைட் ரைஸ் ரெடி. செம்ம டேஸ்டியா இருக்கும், ஸ்பைசியா இருக்கும். உங்களுக்கு தேவையான காரமும் போட்டுக்கலாம், எப்படி வேணாலும் போட்டுக்கலாம், அது உங்க விருப்பம் தான். பேச்சுலருக்கு கண்டிப்பா இது யூஸ்ஃபுல்லா இருக்கும் இந்த டிப்ஸ். மறக்காம இந்த வீடியோ பாருங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தேங்க்யூ காய்ஸ், பாய். தேவகி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.